Hello friends, இன்னைக்கு நம்ம மட்டன் கீமா பீஸா பண்ண போறோம். இது வந்து நான் மைக்ரோவேவ்ல பண்றேன். இதுக்கு வந்து ஒரு இது கீமா எடுத்துர்க்கேன், மட்டன் கீமா. இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா பீஸாக்கு வந்து நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணனும். இப்போ இதுல வந்து நான் 1.5 ஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துர்க்கேன். இதுல 1 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு வார்ம் வாட்டர் ஊத்துறேன் கொஞ்சம். இது நம்ம வந்து விரல் விட்டோம்னா பொறுக்கிற சூடா தான் இருக்கணும். வெதுவெதுன்னு இருந்தா போதும். ரொம்ப சூடா இருந்தா ஆக்டிவேட் ஆகாது. இப்போ இத நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இதுதான் முதல் ஸ்டெப். இது ஒரு 20 minutes இருக்கட்டும். அதுக்கு அப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். இத கவர் பண்ணி வெச்சிருங்க. இப்போ ஈஸ்ட் நல்லா நமக்கு வந்து இது ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ இதல வந்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து பீஸா பேஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல்ல வந்து நம்ம 2 கப் மாவு எடுத்துர்க்கேன், மைதா. இதல வந்து நம்ம இந்த ஈஸ்ட் ஊத்திக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். இதுல தேவையான உப்பு போட்டுக்கலாம். இத வந்து நல்லா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்றேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம தண்ணி ஊத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து நம்ம எண்ணெய் ஊத்தி பிசைஞ்சிக்கலாம். சும்மா லைட்டா ஒரு ஸ்பூன் தான் ஊத்துறேன். இப்போ இப்படி கொலன்னு தான் இருக்கும். நீங்க வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு மேலே மாவு போட்டு பிசைஞ்சிராதீங்க. இதுதான் கரெக்ட். இப்போ நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டேன். இது வந்து ஒரு 2 hours வந்து நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். எல்லாம் எண்ணெய் தடவிட்டேன். இது வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். 2 hours கழிச்சு நம்ம பார்க்கலாம். பீஸாக்கு டாப்பிங் மட்டன் கைமா நம்ம போட போறோம். இப்போ இத வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுல வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுல வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். கொஞ்சம் கரம் மசாலா, நம்ம வேண்டிய உப்பு போட்டுக்கலாம். இதுல வந்து கொஞ்சம் மிளகு தூள் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இத வந்து எண்ணெயில ஜஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ண போறோம். இதுக்கு மேல வந்து நம்ம வேற நமக்கு என்ன தேவையோ அது நம்ம போட்டுக்கலாம். பட் இப்போதைக்கு வந்து இது மட்டும் தான் நம்ம பண்ண போறோம். இதுக்கு நான் வெங்காயம் மசாலாலாம் சேர்க்கல. ஏன்னா டாப்பிங் வந்து பீஸா சாஸ் இருக்கு. இப்போ நம்ம பீஸா டாப்பிங் இருக்கு. அதனால வந்து நான் இது கிரேவியா பண்ணல. நீங்க வந்து பீஸா டாப்பிங் இல்லனா அதுல வந்து நீங்க கிரேவியா செஞ்சு அதுக்கு அப்புறம் வந்து நீங்க அத டாப்பிங்கா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இத mix பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இத வந்து நம்ம அதுல போட்டுக்கலாம். இத பாருங்க, நான் ஒண்ணுமே போடல. வெறும் வந்து மசாலா தான் போட்டுருக்கேன். வெங்காயம் நீங்க வேணும்னா கிரேவியா செஞ்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு கிரேவியா வந்து நீங்க செஞ்சுக்கலாம். நான் சும்மா தான் வந்து இத அப்படியே வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ண போறேன்.
இதுக்கு வந்து மூடி போட வேண்டாம். இது அப்பப்போ கலந்து விடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். கொஞ்சம் கலந்து விடுங்க அப்பப்போ. அது வேகட்டும். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடுச்சு. வெறும் எண்ணெய் தான் இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா வெந்துடுச்சுது. இது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். இப்போ 2 hours ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ உப்பி இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். எவ்வளோ பிசு பிசுன்னு இருந்துச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ நல்லா வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு பார்ட் இதில் வந்து கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பீஸா பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். இப்போ பீஸா பிளேட்டில் வந்து நான் ஆயில் ப்ரஷ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நல்லா நம்ம வந்து இது போல் வந்து நம்மளை நல்லா தட்டிக்கலாம். இப்போ நம்ம பீஸா டாப்பிங் போடும்போது நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம் மைக்ரோவேவை. இது வந்து பேக்கில் வந்து நான் வைக்கிறேன். இது வந்து 180 டிகிரியில் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ப்ரீஹீட் பண்ணிடலாம். இப்போ இது போல் நான் பரப்பிட்டேன். இப்போ சைட்லலாம் வந்து நம்ம கொஞ்சம் இப்படி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் தடவிக்கலாம் இந்த சைட்லலாம். இப்போ இதில் வந்து இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம் ஃபோக் வச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து பீஸா டாப்பிங் இது போட்டுக்கலாம். நீங்கள் அது கிரேவியாக பண்ணுறதா இருந்தால் இது நமக்கு தேவையில்லை. வீட்டில் கூட பீஸா டாப்பிங் நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து ரெடிமேட் பீஸா டாப்பிங். இதுக்கு மேலே நான் மட்டன் கீமா போட்டுடுறேன். உங்களுக்கு என்ன டாப்பிங் வேணும்னாலும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம், கேப்சிகம், வெஜிடபிளும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் கீமா தான் போட்டு பண்ணுறேன். இதுக்கு மேலே மொசரெல்லா சீஸ் போட்டுடுறேன். இதுக்கு மேலே ஆலிவ் வந்து சும்மா அங்கங்கே வைக்கிறேன். இப்போ ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை 15 minutes குக் பண்ணிக்கலாம், பேக் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீல் ரேக் வச்சுருக்கேன், ரேக் மேலே ட்ரே வச்சுருக்கேன். இப்போ வந்து 15 minutes நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம்.
இப்போ 15 மினிட்ஸில் வந்து நல்லா வெந்துருச்சு. மைக்ரோவேவில் ரொம்ப ஒரு சிம்பிள் மட்டன் கீமா பீஸா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.